தமிழ் சொற்கள் +1 +2லேயும் வருது, டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்குறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்மார்ட் ஃபோன் திறன்பேசி, டச் ஸ்க்ரீன் தொடுதிரை, பிழை, கெசட் அரசிதழ், டெஸ்பேட்ச் அனுப்புகை, சப்சிடரி மானியம், சீலிங் உச்சவரம்பு, சர்க்குலர் சுற்றறிக்கை, சப் ஜூனியர் மிக இளையோர், சூப்பர் சீனியர் மேல் மூத்தோர். அடுத்தது கேரம் நலாங்குழி ஆட்டம். அடுத்தது சேல்ஸ் டேக்ஸ் விற்பனை வரி. அடுத்தது கஸ்டமர் வாடிக்கையாளர். அடுத்தது கன்சியூமர் நுகர்வோர். அடுத்தது அக்கவுண்ட் பற்று வரவு கணக்கு. அடுத்தது ரெஃப்ரி நடுவர். அடுத்தது பைலட் வளவன். ஃபோட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை. அடுத்தது பிளாஸ்டிக் நெகிழி. அடுத்தது பர்சனாலிட்டி ஆளுமை, ஸ்ட்ரா நெகிழி குழல். அடுத்தது ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலை. அடுத்தது அப்பார்ட்மெண்ட் அடுக்குமாடி அல்லது அடுக்ககம். அடுத்தது எமோஷன் மன உணர்ச்சி. அதுக்கடுத்து எக்ஸ்கலேட்டர் நகரும் மின் படிக்கட்டு. அடுத்தது ஆவரேஜ் சராசரி அளவு. அடுத்தது மாஸ் ட்ரில் கூட்டு உடற்பயிற்சி. நெக்ஸ்ட் லைப்ரரி நூலகம், லைப்ரரியன் நூலகர், லைப்ரரி சயின்ஸ் நூலக அறிவியல். நெக்ஸ்ட் கிளினிக் மருத்துவமனை. நெக்ஸ்ட் பிளட் குரூப் குருதி பிரிவு. அடுத்தது கம்பவுண்டர் மருந்தாளுநர். அடுத்தது எக்ஸ்ரே ஊடுகதிர். அடுத்தது டைஃபாய்டு குடற்காய்ச்சல். நெக்ஸ்ட் அவைன்மெண்ட் களிம்பு. அடுத்தது நோட்புக் எழுதுச்சுவடி. அடுத்தது ஆன்சர் புக் விடைச்சுவடி. அடுத்தது ரஃப் நோட் புக் பொது குறிப்பு சுவடி. அடுத்ததுங்க ப்ராஸ்பெக்டஸ் விளக்கச்சுவடி. அடுத்தது ப்ரௌசர் உளவி. அடுத்தது கம்போசிங் அச்சுக்கோத்தல். அடுத்தது காப்பி எடிட்டர் எழுத்துப்படி திருத்துனர். அடுத்தது ஃபேஸ்புக் முகநூல், ட்விட்டர் கீச்சகம். அடுத்தது வெப் பேஜஸ் வலைப்பக்கங்கள். அடுத்தது வாட்ஸ்அப் புலனம் அல்லது கட்செவி அஞ்சல். அடுத்தது வேர்ல்டு வைடு வெப் உலகளாவிய வலை. அடுத்து ரைம் எதுகை. கணினி தொடர்பான கலைச்சொற்கள்: யூடியூப் வலையொலி, இன்ஸ்டாகிராம் படவரி, வீசாட் அளாவி, மெசஞ்சர் பற்றியம், டெலிகிராம் தொலைவரி, ஸ்கைப் காயலை, ப்ளூடூத் ஊடலை, வைஃபை அருகலை, ஹாட்ஸ்பாட் பகிரலை. அடுத்தது பிராட்பேண்ட் ஆழலை. அடுத்தது ஆன்லைன் அப்படின்னா இயங்கலை. அடுத்தது ஆஃப்லைன் அப்படின்னா முடக்கலை. அடுத்தது தம்ப் டிரைவ் விரலி. அடுத்தது ஹார்ட் டிஸ்க் வன்தட்டு. அடுத்தது ஜிபிஎஸ் தடங்காட்டி. சிசிடிவி அப்படின்னா மறைக்காணி. அடுத்தது ஓசிஆர் எழுத்துணரி. அடுத்து எல்இடி ஒளிர்வி முனை. 3D அப்படின்னா முத்திரட்சி. 2D அப்படின்னா இரு திரட்சி. அடுத்தது ப்ரொஜெக்டர் அப்படின்னா ஒளி வீச்சு. அடுத்தது
பிரிண்டர் அப்படின்னா அச்சுப்பொறி. நெக்ஸ்ட்டு ஸ்கேனர் அப்படின்னா வருடி. சிம் கார்டு செறிவட்டை. சார்ஜர் அப்படின்னா மின்னூக்கி. அடுத்தது டிஜிட்டல் அப்படின்னா எண்மின். அதுக்கடுத்து சைபர் மின்வெளி. ரூட்டர் திசைவி. நெக்ஸ்ட்டு செல்ஃபி தம் படம் அல்லது சுய உரு. அடுத்ததுங்க தம்ப்நெயில் சிறு படம். அடுத்தது மீம் போன்மீ. அடுத்தது பிரிண்ட் ஸ்க்ரீன் அப்படின்னா திரைப்பிடிப்பு. அடுத்தது இங்க் ஜெட் மை வீச்சு. அடுத்தது லேசர் சீரொளி. அடுத்தது பென் டிரைவ் விரலி தரவக கோல். அடுத்தது காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா கையடக்க வட்டு. அடுத்தது சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள். அடுத்தது கீபோர்டு அப்படின்னா விசைப்பலகை.